Hi friends, welcome back to NS Stream Rider. நம்ம இன்னைக்கு மீட்டியரில் ஒரு ரைடு போக போகிறோம். என்ன எங்கன்றதை ரைட் போகும்போது சொல்கிறேன். ஃபேமிலி ரைடு இது ஒரு. அதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளம்பியாச்சு. டோட்டலாக ஒரு காரு, ஒரு R15 V3, அப்புறம் MT எல்லாம் நம்ம மீட்டியாருக்காக தான் போகிறோம். எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். வண்டி வாங்கி பூஜை போடணும் அப்படின்னு நான் மட்டும் போகிறதா இருந்தது. ஓகே, எல்லோரும் ஃபேமிலியாக போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எல்லோரும் ஒன்றா போகிறோம். நீங்களும் வாங்க. எங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி பக்கத்தில். நம்ம இப்போ காஞ்சிபுரம் ரூட் எடுக்க போகிறோம். காஞ்சிபுரம் வந்தவாசி. வண்டி வேறு லெவலில் போகுதுங்க. செம்ம பிக்கப்பு. சீரியஸாக நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா நான் அன்றைக்கி வண்டி எடுத்துகிட்டு சின்ன கோயிலில் போய் ஒரு பூஜையை போட்டு எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்க 109 தான் ஓடி இருக்கு. இப்போ ஃபஸ்ட் டைம் ஓட்டுறேன்னா செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. சான்ஸே கிடையாது. வேறு லெவலில் இருக்குது வண்டி. ஆனால் ரோடு தான் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஹைவே பிடிச்சாவது நல்லாயிருக்கும்னு பார்க்குறேன். ஹைவேஸை பிடிக்க போகிறோம். ஆவரேஜ் தான் மெயின்டைன் பண்ண போகிறேன். ஏன்னா ஃபஸ்ட் சர்வீஸே இன்னும் விடலை. நம்ம ரொம்ப ட்ரக்கடாக யூஸ் பண்ண வேணாம். ஆவரேஜே 80-90 மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னா செக் பண்ணுறதுக்கு இது டைம் கிடையாது, கரெக்ட் டைம் கிடையாது. ஃபஸ்ட் சர்வீஸ் போகிற வரைக்கும் யாருமே நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், யாருமே ஃபஸ்ட் சர்வீஸ் போகிற வரைக்கும் ரொம்ப ட்ரக்கடாக யூஸ் பண்ணாதீங்க. ஹைவே பிடிச்சதுக்கு அத்தாச்சியாக EVP தாண்டி போகிறோம். ரோடு நல்லாயிருக்கு. ரோடு புதுசாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டுறதுக்கும் சூப்பராக இருக்குது. இல்லை வண்டினால் ரோடு சூப்பராக இருக்குதோ. காஞ்சிபுரம் அந்த மெயினில் போய் திரும்புறதாட அதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்கட் இருக்குது. அது மோஸ்ட்லி ரெகுலராக போகிறவங்களுக்கு இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். காஞ்சிபுரம் ஊருக்குள்ளே போகிறவங்களுக்கு. அப்படி இல்லைன்னா நான் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் ரெகுலராக அந்த ரூட்டை தான் யூஸ் பண்ணுவோம். போகிறதுக்கு வரத்துக்கு மெயின் ரூட் தான். ப்ளஸ் அருமையான ஒரு டீ கடை சொல்கிறேங்க. காஞ்சிபுரம் தாண்டி தூசி மாமுண்டராண்ட இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த டீ ஷாப்பு. அற்புதமாக இருக்கும்னா டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். நான் டீ ஷாப்பை காமிக்கிறேன். நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது மட்டும் சொல்லுங்கள். இல்லை ஆல்ரெடி அங்கே நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருக்கிறீங்கன்னா கமெண்டில் போடுங்க. ஸ்ரீபெரும்புத்தூர் டோல் வந்துடுச்சு. காஞ்சிபுரத்துக்கு இன்னும் 18 கிலோமீட்டர் இருக்குது. அந்த ஷார்ட்கட்டு கொஞ்சம் தூரத்தில் வந்துடும். ஏன்னா 5 கிலோமீட்டர் சேவ் அந்த ஷார்ட்கட்டுக்குள்ளே போனால். இந்த இந்தியன் ஆயிலுக்கு ஆப்போசிட்டில் இந்த லெஃப்ட் எடுத்துக்கோங்க. இந்த லெஃப்ட்டு கரெக்டாக எங்கே போகுது பார்த்தீங்கன்னா கரெக்டாக காஞ்சிபுரம் ஊர் உள்ளே போயிடும். பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே போயிடும். எப்பா எவ்வளோ பெரிய ஸ்பீட் பிரேக்கரு. கிராஸ் பண்ணி தான் எடுக்கணும். இப்போ ரயில்வே கேட்டு திறந்தே இருக்குது. ஈஸியாக கிராஸ் பண்ணியாச்சு. கேட்டு க்ளோஸில் இருந்ததுன்னா கொஞ்சம் லேட்டாக இருக்கும். பட் கேட்டு ஓப்பனில் இருந்ததுனால எந்த இதுவும் இல்லை. ஈஸியாக வந்துட்டோம். அவ்வளோதான். இந்த லாஸ்ட்டு ரைட்டு திரும்பினா பஸ் ஸ்டாண்ட். காஞ்சிபுரம் ஊர் உள்ள வந்தாச்சு. இந்த ரோடு இங்கே கனெக்ட் ஆகிடுதுங்க. அந்த லெஃப்ட் எடுத்திங்கன்னா ஹைவேஸ்லேருந்து கரெக்டாக இந்த ஊர் உள்ள இந்த ரோடு இங்கே கனெக்ட் ஆகிரும். அவ்வளோதான், பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. இதுதான் ஷார்ட்கட். திண்டிவனம், செய்யாறு, வந்தவாசி, தாம்பரம், செங்கல்பட்டு அது இந்த பக்கம். நம்ம செய்யாறு ரூட்டு பிடிச்சி வந்தவாசி போகிறோம். காஞ்சிபுரம் பிரிட்ஜு ஃப்ரெண்ட்ஸ் இது இருக்குது. இதில் தண்ணி போய் நான் பார்த்ததே இல்லை. இந்த ரைட்டு ஸ்ட்ரைட்டாக எருமை வெட்டிக்கு போகுது. அங்கேயும் நம்ம சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. கோயிலாண்ட போனோன்னு அவங்க எல்லாரும் பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவாங்க. நம்ம அப்போ என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா
வண்டியில் ஆல்ட்ரேஷன் பண்ணாங்க பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பண்ணாங்கல்ல, அது என்னன்றதை நான் காமிக்கிறேன். ஊர் உள்ள வந்தாலே இந்த இயற்கை தாங்க தெரியுதா. ஃபுல்லாக நெல் தான், 2 பக்கமும் நெல் தான் பயிரிச்சுக்கிறாங்க. பச்சை பச்சேன்னு இருக்குது. வேறு லெவல் அட்மாஸ்பியருங்க, வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக க்ரீனிஷ் தான், 2 பக்கமும் மலை கீழே க்ரீனிஷு, இந்த பக்கம் சூரியன் கீழே க்ரீனிஷு, வேறு லெவலில் இருக்குது. தூசி ஊராட்சி அன்புடன் வர வைக்கிறது. இதுக்கு நடுவில் தான் அந்த டீ ஷாப் இருக்குது. மாமண்டூர் வந்துடுச்சு. நான் சொன்ன இடமும் இங்கே தான் வருது. வந்துட்டாங்க. இந்த லெஃப்டில் 2வது ஷாப் இந்த டீ கடை தாங்க. நம்ம டீ வேறு லெவலில் இருக்கும். அவர் தான் ஓனரு, கவா போட்டு கொடுப்பாப்புல. வாங்க, இங்கே ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு போவோம். நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே டேஸ்ட் பாருங்கள். அங்கே பொங்கல் வச்சுன்னு இருக்காங்க எல்லோரும் ஃபேமிலியாக. நம்ம அதுக்கு முன்னாடி வந்து வண்டியில் என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னா பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கிராஷ் பார் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. 2வது பார்த்தீங்கன்னா ஃபுட் ரெஸ்டர் வந்து இது வந்து கொஞ்சம் ரைடிங்காக கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். நார்மல் ஃபுட் ரெஸ்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ரைடிங் பர்பஸ்னால் வந்து ஃபுட் ரெஸ்டர் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. 3வது தேர்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா டூரிங் சீட் கொடுத்துருக்குறாங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ரைடிங் அப்போது பேக் பெயின் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்காக டூரிங் சீட். பார்த்தாலே உங்களுக்கு டிசைன் தெரியும், இந்த மாதிரி கட் சீட் போல் இருக்கும். இது வந்து நேம் வந்து டூரிங் சீட்டுன்னு சொல்லிட்டு இது அடிஷ்னலாக சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே சேஞ்ச் பண்ணதில் என்ன ஒரு பெனிஃபிட் வந்துருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நேம் பேட்ச் போடுறதுக்கு ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதுனால அதை நேம் பேட்ச் பண்ணியிருக்கிறாங்க. நேம் பிளேட்டே பார்த்தீங்கன்னா டிசைன் வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். அந்த ஃபினிஷிங்கு, லுக்கு, கலரு, ஷைனிங்கு எல்லாமே தார்மாராக இருக்குது. வண்டி டிரைவிங்க்கும் வந்து ரொம்ப லவ் பண்ணி வண்டி ஓட்டின்னு வந்தேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கும் லாங் டிரைவுக்கும் வெரி கம்ஃபர்டபுள் அந்தளவுக்கு இருக்குது. சொல்லிக்கிட்டே போகலாம், அந்தளவுக்கு இருக்குது. ஃபுல்லாக சொல்கிறதுக்கு டைம் இல்லை, ஏன்னா வந்து அங்கே சாமி கும்பிட்டு ஃபோன் பண்ணிட்டாங்க. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது, கிளம்பிட்டோம். இப்போது நம்ம வந்து தேசூர் போகிறோம், வேறு ரூட். தேசூர் போயிட்டு அங்கேருந்து எங்கள் ஊருக்கு போகிறோம். நம்ம வரும்போது வந்து இந்த ரோட்டில் வந்தோம். நம்ம இப்போ போக போகிறோம், இந்த பக்கம் போகிறோம். ரொம்ப வெயில், அல்டிமேட்டான வெயில் அடிக்குது.
இப்போவே இந்த மாதிரி இருக்குது வெயில். இன்னும் மே மாதம்னா வந்ததுன்னா ரொம்ப வெயில் அடிக்கும். மக்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரில. குயிக்காக தேசூர் போயிடலாம் வாங்க. தேசூர் ஊருள்ள வந்தாச்சு. ஊருள்ள போயிட்டு அவங்கள போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போகும்போது கண்டினியூ பண்ணுறேன். அவங்கள பார்த்து பேசிட்டு கிளம்பியாச்சு. ஸ்ட்ரெயிட்டாக இப்போது நல்லாலம் தான். நல்லாலம் கோயிலுக்கு போகிறோம், முனீஸ்வரன் கோயிலுக்கு. அங்கே போய் சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு. முனீஸ்வரன் கோயிலை லைட்டாக விசிட் பண்ணிட்டு போகிறோம். சிலை பெரிய சிலையாக இருக்குங்க. தெரியுதா? ரொம்ப பெரிய முனீஸ்வரன் சிலை. சும்மா ஜஸ்ட்டு தேசூரில் இருக்க முனீஸ்வரன் கோயிலை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு. இது எனக்கே தெரியாது, சடன்லி பிளான்டு. ஆனால் கண்டிப்பாக நல்லாலாம் தான். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஊர் கோயிலுக்கு தான். வாங்க போகலாம். மையூர் வழியாக நம்ம இப்போது நல்லாலம் போகிறோம். ஏன்னா நம்ம அப்படி போயிருந்தோன்னா வந்த ரூட்டே வந்தவாசி அந்த டேர்னிங் திரும்பணும் பார்த்தீங்களா, அந்த ரூட்லேருந்து திரும்பி அப்படி போயிட்டுருப்போம். ரைட்டு திரும்பி லெஃப்ட்டு திரும்பி. இப்போ நம்ம தேசூர் வந்ததுனால இந்த ரூட்டு பிடிச்சி போகிறோம், மையூர் ரூட். இந்த பக்கம் நான் வந்ததில்லை, ரோட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு தெரியல. பட் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகிறோம், அவ்வளோதான். ஊர் உள்ள என்டர் ஆகிட்டோம். என்டர் ஆனோடனே ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம குலதெய்வம் கோயில் வந்துடுச்சு. நல்லாலம் ஸ்டார்டிங் கார்னர்லேயே இருக்கும் பாருங்க. அருள்மிகு முனீஸ்வரன் ஆலயம். நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு, கிளம்பிட்டோம். வீடியோ எதுவும் எடுக்கலை. பொங்க வச்சு முடித்து சாமியை கும்பிட்டு திருப்தியாக மன நிறைவோடு கிளம்பியிருக்கிறேன். அதனால தான் வீடியோஸ் எதுவுமே எடுக்கலை உள்ள. இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் சென்னை தான். இப்போ ரூட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து செய்யார்லேருந்து காஞ்சிபுரம். இது தாங்க செய்யார் பிரிட்ஜு. ஸ்ட்ரெயிட்டாக போனால் செய்யார் பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து அப்படியே ரைட் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக காஞ்சிபுரம் தான். நான் ஸ்டாப் சொல்ல முடியாது, பசிக்குது லைட்டாக. எங்கேயா ஸ்டாப் பண்ணாலும் ஸ்டாப் பண்ணுவோம். கடைசியாக இவங்க சோறு வாங்கி தர மாட்டாங்க போலங்க. திருப்பி அதே டீ கடையில் நிறுத்தி டீ வாங்கி தரேன் பார்த்தாங்க. நான் தான் முடியாது சாப்பிட்டுலாம், பசி தாங்க முடியல அப்படின்னு சொல்லி இட்டுன்னு போயின்னு இருக்கேன். எங்கே சாப்பிட்லான்னு யோசித்தேன். காஞ்சிபுரம் தாண்டி அங்கே ஒரு பைப்
பைபாஸ் அண்ட் ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் தான் சாப்பிட போகிறோம். அது என்ன கடைன்னு போய் பார்ப்போம். காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு தாண்டியாச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் ஹைவேஸை பிடிச்சிருவோம். ஹைவேஸை பிடிச்சோன்னே ஒரு பிடிச்சிட்டு தான் சென்னைக்கு போகணுங்க. சூப்பருங்க. ஃபியூல் இண்டிகேட்டர் காமிச்ச அடுத்த செகண்டே ட்ரிப் எஃப் ஆன் ஆகிடுச்சு. ட்ரிப் எஃப் வந்து ரன்னிங்கில் இருக்குது. இத்தனை கிலோமீட்டர் தான் போகும், பெட்ரோல் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக அருமையான ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. ஹைவேக்குள்ளே என்டர் ஆகியாச்சு. பா கண்ணு கூசுது. ஸ்டார் பிரியாணியில் சாப்பிட போகிறோம். பா பல்ச்சுன்னு பெருசாக இருக்குது, பிரம்மாண்டமாக. ஆம்பூர் ஸ்டார் பிரியாணி சாப்பிட்டு வந்து எப்படி இருக்குது சொல்கிறேன். டேஸ்ட்டு ஃபஸ்ட் கிளாஸுங்க. மட்டன் சிக்கன் அவ்வளோவா சொல்கிற அளவுக்கு இல்லை, ரெண்டுமே டேஸ்ட் பண்ணேன். மட்டன் சூப்பராக இருந்தது. என்ன ஒரே ஒரு குறைனா குவான்டிட்டி வந்து கம்மியாக இருந்தது. அதனால் ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு மட்டன் குஸ்கா சாப்பிட்டோன்னே தான் கண்ணு தெரியுது. இப்போ தான் எனக்கு பல்ச்சுன்னு தெரியுது கண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிப்பை இதோடு என் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம வந்த ரூட்டே தான் நம்ம திரும்பி போகிறோம். அதனால் இதோடு நான் என் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ட்ரிப்பு வந்து வேறு லெவலில் இருக்க போது. ஆல்ரெடி எல்லாமே ப்ரீ பிளான் போட்டாச்சு. அதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஸ்டே சேஃப்.